ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அதுக்கு முன்னாடி நேற்று நான் போட்ட ஃபஸ்ட் வீடியோவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது. எனக்கு 11 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கீங்க, 14 லைக்ஸ் கிடச்சிருக்கு, 55 வியூஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சிங்கிள் ஃபேஸ் சீலிங் ஃபேன். அதாவது நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற சிங்கிள் ஃபேஸ் சீலிங் ஃபேன் எப்படி ஒர்க் ஆகுது, உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இது ரோட்டார்னு சொல்லுவாங்க. அதாவது ரோட்டார், இது ஸ்டேட்டார். சரிங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலாக ஒரு மோட்டார் எடுத்தோன்னா ஸ்டேட்டார் அப்படியே இருக்கும், ரோட்டார் சுத்தம். உங்களுக்கு ஃபேனை பொறுத்த வரைக்கும் ஃபேனை நம்ம இதை லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ண பிறகு ஸ்டேட்டார் தான் ரொட்டேஷன் ஆகி உங்களுக்கு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் பண்ணும். இது ஸ்டார்டிங் காயில்னு சொல்லுவாங்க. இந்த காயில் உள்ளே உள்பக்கம் இருக்கிற காயில் ஸ்டார்டிங் காயில்னும், இந்த வெளிப்பக்கம் இருக்கிற காயில் ரன்னிங் காயில்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஒயர் இருக்குல்ல, இந்த ரெட் ஒயர் காமன் ஒயராக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த எல்லோ ஸ்டார்டிங் காயிலாகவும், இந்த பிளாக் ஒயரை ரன்னிங் காயிலாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணும்போது இந்த எல்லோலையும் பிளாக்கில் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா இந்த ஃபேனை நம்ம சிங்கிள் ஃபேஸு ரன்னிங் ஃபேன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஃபேன் 2 ஃபேஸ் இருந்தால் தான் ஓடும். அந்த கெப்பாசிட்டர் இல்லைனா ஃபேன் ஒர்க் ஆகாது. ஏன்னா கெப்பாசிட்டரோட வேலை ஒரு சிங்கிள் ஃபேஸை இன்னொரு ஃபேஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது தான் அந்த கெப்பாசிட்டரோட ஒர்க் அதாவது இப்போ நம்ம ஒரு ஃபேஸ் ஒரு ஃபேஸ் தான் அதுக்கு இந்த ஸ்டார்டிங் காயில் கொடுக்குறோன்னா, கெப்பாசிட்டர் இல்லைனா இந்த ஃபேன் ஓடாது, அம்மிங் சவுண்டு தான் வரும். நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, இந்த கெப்பாசிட்டர் அதாவது ஃபேன் ஸ்லோவாக சுற்றுது, 2வது ஸ்லோவாக சுற்றிச்சு, 3வது நாள் ஃபேன் நின்றுடுச்சு, ஒர்க்காகவும் நின்றுடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் கெப்பாசிட்டர் வீக் ஆகிட்டு இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்டிங் காயிலும் ரன்னிங் காயிலும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கெப்பாசிட்டர் போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஃபேஸ் இதுக்கு ஒரு ஃபேஸ் உங்களுக்கு இந்த ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கும். இந்த ஸ்டார்டிங் காயில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேன் போடும்போது ஒரு ஜர்க்கு, இந்த கெப்பாசிட்டரோட வேலை அந்த ஸ்டார்டிங் காயில் ஒரு ஜர்க் கொடுக்கும். அதாவது கெப்பாசிட்டரோட மெயின் வேலை பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அண்ட் டிஸ்சார்ஜிங். சப்ளை கொடுத்த உடனே இதில் சார்ஜ் ஆகும், கரண்ட் சார்ஜ் ஆகிட்டு டிஸ்சார்ஜ் ஆகும். அந்த டிஸ்சார்ஜ் தான் ஜர்க் வருது உங்களுக்கு. இப்போ ரன்னிங் டைமில் நீங்கள் லைன்லாம் கொடுத்த பிறகு ரோட்டர் அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். ஸ்டார்டரை சுற்றும் போது சப்ளை கொடுத்தோடனே இந்த சைடில் உங்களுக்கு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு ஒர்க் ஆகும். நம்ம 10th 12th ஃபிசிக்ஸில் நான் படிச்சிருப்போம், மேக்னெட்டில் நார்த் போல் சவுத் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே ப்ராசஸ் தான் நீங்கள் ஒரு மேக்னெட் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகும் அந்த ரோட்டாரில்.
நார்த் போல் சவுத் போல் ப்ரொடியூஸ் ஆகிட்டு அது வந்து சுற்றி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து 4 டைமென்ஷன் இருக்குது பாருங்களேன். இது வந்து நார்த்து சவுத்து அது மாதிரி பிரிச்சிங்கன்னா நீங்கள் சப்ளை கொடுத்தோடனே அதில் தான் உங்களுக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகி தான் உங்களுக்கு வந்து ஃபேன் வந்து மெயினாக சுற்றுது. காயிலேருந்து கரண்ட் ப்ரொடியூஸ் ஆனோடனே ஒரு மேக்னெட்டிக் காந்தப்புலன் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஃபேன் வந்து சுற்ற ஆரம்பிக்குது. மற்றபடி ஃபேனில் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒரு பேரிங் வரும், பால் பேரிங். கீழே வந்து ஒரு பால் பேரிங்கும் மேலே இருக்கிற ஒரு பால் பேரிங் வரும். இந்த பேரிங் எதுக்குன்னா வந்து இந்த ரோட்டாரில் இருக்க ஷாஃப்ட், இது வந்து ஷாஃப்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஷாஃப்ட்டை வந்து ஹோல்டு பண்ணி ஃப்ரீயாக நாய்ஸ் இல்லாமல் சில சமயம் வந்து ஃபேனில் வந்து கீச்சுன்னு சவுண்டு வரும். அந்த சவுண்டு காரணம் வந்து இந்த பேரிங் தான். இந்த பேரிங் வந்து போயிட்டுருக்கும். இப்போ இந்த ஃபேன்லேயும் அந்த ஃபால்ட்டு தான். பேரிங் வந்து போனனால ஃபேனோட காயில் வந்து பேர்ன் ஆகிடுச்சு. காயில் வந்து பேர்ன் ஆனதுனால தான் இந்த ஃபேனை வந்து நான் இப்போ ரிமூவ் பண்ணேன். இதுக்கு வந்து காயில் கட்டை வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். காயில் கட்டை இருக்கோம். இந்த ஸ்ப்ரிங் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ப்ரிங் வந்து ஒரு சஸ்பென்ஷனுக்கு. இந்த காயிலோட கீழே இது வந்து இந்த ஸ்ப்ரிங் இல்லைன்னா கீழே போய் அந்த பேரிங்கில் வந்து லாக் ஆகிடுவாங்க. இந்த சஸ்பென்ஷனுக்கு வந்து இந்த ஸ்ப்ரிங்கை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கெப்பாசிட்டரோட சார்ஜிங் டிஸ்சார்ஜ் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து சின்ன பசங்க வந்து ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வந்து கெப்பாசிட்டரில் வந்து உங்களுக்கு லோட் ஆகிடுச்சுன்னா வந்து கரண்ட்டு அவுட்லோட்டோட கரண்ட் வந்து ஃபுல் பியூர் கரண்ட்டாக வரும். அதாவது நம்ம வீட்டில் வந்து 230 தான் கிடைக்கும். இதில் வந்து 440 ஏசி இது. நீங்கள் லோட் கொடுத்தோடனே அந்த உள்ளே போகிற வந்து கரண்ட் வந்து டபுள் சார்ஜ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் கரண்ட் கிடைக்கிறதுனால சின்ன பசங்க யாரும் வந்து இதை ட்ரை பண்ண தேவையில்ல. நார்மலாக இந்த மாதிரி ஃப்ளக் பாயிண்டில் வந்துட்டு பேஸ் நோட்டில் இருக்கும். அதில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நாய்ஸ் வரும். அதை எடுத்துகிட்டு ஜஸ்ட் இது மாதிரி டச் பண்ணிங்கன்னா சவுண்டு வரும். சவுண்டு வந்து கம்மியாக இருக்குது. இதில் வந்து கெப்பாசிட்டரும் வீக்காக இருக்குது. அதனால் வந்து நாய்ஸ் கம்மியாக இருக்குது. நல்லா சார்ஜ் ஆகிற கெப்பாசிட்டர் இருந்தாலும் உங்களுக்கு நாய்ஸ் வந்து நல்லாவே கிடைக்கும். உங்களுக்கு மெல்ல மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து இந்த கெப்பாசிட்டர் வந்து வேஸ்ட்டு. இந்த மாதிரி தான் நம்ம செக் பண்ணலாம். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேனில் வந்து டெர்மினல் கொடுத்துருப்பாங்க. இந்த டெர்மினலில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுவோம். அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த ரெட்டு வந்து காமன் வந்து கீழே கொடுத்துருவாங்க. எல்லோ வந்து சென்ட்ரா, பிளாக் சென்ட்ரா, எல்லோ வந்து மேலே. இது வந்து கெப்பாசிட்டர் லைனோட முறுக்கி கொடுக்கணும். அதாவது எல்லோ வந்துட்டு எல்லோ பிளாக், சரிங்களா? இது வந்துட்டு எல்லோ வந்து மேலே, பிளாக் சென்டர், இந்த ரெட் வந்து கீழே. இந்த பக்கம் வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து வர ஃபேனுக்கு வந்து நம்ம ஒரு ரூஃபில் வந்து ஒரு சப்ளை பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஃபேஸ் நோட்டில் வந்து நம்ம கொடுத்துப்போம். மேற்கொண்டு ஒரு ஃபேனை வந்து உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். வேறு எதுனா உங்களுக்கு வீடியோஸ் போடணுன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் போடுறேன். என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த வீடியோ போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.